இப்போ ரிலீஸ் ஆகிற படங்களுக்கும் பழைய படங்களுக்கும் பாடல்ல ஏதாவது வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கட்டாயமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த லிப் மூவ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய பாடல்களே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. மாண்டேஜ் வச்சு பண்ணக்கூடிய பாடல்கள் தான் வந்து அதிகமா இருக்கு. ஆனா அந்த காலத்துல வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஒரு 10 காட்சி வைக்கணும். அவர் இப்படிப்பட்டவர்னு சொல்றதுக்கு 10 காட்சிகள் வைக்கணும். அதுக்கு பதிலா அவருக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் கொடுத்துட்டு அவர் இப்படிப்பட்டவர்னு அந்த பாடல்ல 3 நிமிஷத்துல வந்து சீக்கிரமா சொல்லிடலாம். அப்புறம் வந்து குழந்தை பிறப்புக்கு ஒரு தாலாட்டு பாட்டு, பெண் வந்து பூ அடையும் போது அதுக்கு ஒரு பாட்டு, அப்புறம் யாராவது மோட்டிவேஷன் கம்மியா இருந்தா அதுக்கு ஒரு பாட்டு, அப்புறம் குடும்பத்தோடைய பின்னணி முக்கியத்துவம் சொல்றதுக்கு ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா வந்து அந்த பாடல்களால நிறைஞ்சி இருந்தது. அதனாலேயே மக்கள் வந்து ரொம்ப ரசிச்சாங்க. அவங்களுடைய வாழ்க்கையோட அதை தொடர்பு படுத்தி பார்க்க முடிஞ்சது. ஆனா இன்றைய சூழல்ல அது ரொம்ப குறைவாக இருக்கு. அதனாலேயே திரைப்படங்கள் சுவாரஸ்யம் இல்லாம இருக்கு. நன்றி சார்.